பாருங்க, ஜக்கி ஜானை பிடிக்காதவங்க யாருக்குங்க. அதுலயும் ஜக்கி ஜான் எடுத்து இருக்கணும்னு வச்சுக்க, செவ்வளவு வேலை பிஞ்சு உன கூப்பிட்ட வாயத்துல பிடிச்சு போ. ஒழுங்கா கம்பெனி எப்ப போன் பண்ணி கேளு. நாளைக்கு நான் கூட்டு போறேன். போகும்போது அங்கதானே இருப்பேன். நீ அங்கெல்லாம் இருக்க மாட்ட, நீ எங்க கூட தான் இருப்ப. ஏன்னா வேண்டாம், நான் லைவ் முடிச்சுட்டு வந்து என்ன சொல்றேன். போ, உனக்கு நான் காவலுக்கு கத்தி இருக்க முடியாது. நீ சாப்பிடறதுக்கு இழுத்து 10 பரலாம் இழுத்துட்டு போவ. கையில காசு இருக்கு இல்ல அதெல்லாம் உனக்கு தெரியாது. உனக்கு கடை கடையா போய் சாப்பிடணும், என்னால செய்ய முடியாது. கடை கடையா போயெல்லாம் உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க என்னால முடியாது. உனக்கு நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது. ஒரு இடத்துல நீ இருக்கவும் மாட்டே. உன்னை பாதுகாக்க 10 பேர் வேணும். எனக்கு ஏன் இந்த தலையெழுத்து? My favorite hero Jackie Chan.